ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவினாலே ஒவ்வொரு ரியாலிட்டி ஷோலையும் ரொம்பவே ஒரு இன்னோவேட்டிவோட ரொம்பவே சூப்பராக மக்களுக்கு பிடிக்கிற போல ஷோக்களை தான் வந்து நடத்துவாங்கன்னே சொல்லலாம். அதுலேயும் குக் வித் கோமாளி ஷோ மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு ஷோனா இதுதான் சொல்லணும். கண்டிப்பாக எப்போ சாட்டர்டே சண்டே 6:30 ஆகும்னு எல்லாருமே டிவி முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போல்லாம் பிக் பாஸ் சீசனில் கலந்துக்கிறவங்க ஃபேமஸ் ஆகுறாங்களோ இல்லையோ, குக் வித் கோமாளி சீசனில் கலந்துக்கிறவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுறாங்க. அதுலேயும் ஷிவாங்கி, புகழ், பாலா இவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ் எல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இவங்க ஆஃப் ஸ்க்ரீனில் என்னெல்லாம் ரொம்பவே அட்டகாசம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற ஒரு வீடியோ தான் இது. இந்த வாரம் எபிசோடு செலிப்ரேஷன் ரவுண்ட்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பேய் வேஷம் போட்டுட்டு வர மாதிரி கோமாளிகள் எல்லாருமே வந்து ப்ரோமோவும் வெளியாகியிருக்கு. அதுக்கு அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லும்போது குக் வித் கோமாளி சீசனில் அகெயின் ஒரு செலிப்ரேஷன் ரவுண்ட் போல் இருக்குது. கோமாளிஸ் எல்லாருமே ரொம்பவே சூப்பராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே நல்லா இருக்காங்கன்னே சொல்லலாம். கோமாளி ட்ரெஸ் போல் இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு செலிப்ரேஷன் ரவுண்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபோட்டோஸும் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ வர வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரத்துக்கு என்ன எபிசோடோ அதோட ஷூட்டிங் தான் இப்போ நடந்துட்டு